ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெயாஸ் கிச்சன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தாங்க. அது உடல் பருமனான இருக்கிறவங்க, இல்லை ஒல்லியாக இருக்கிறவங்களோ, இல்லை அதிக களைப்பாக இருக்கிறவங்க, இல்லை நைட் டியூட்டி முடிச்சுட்டு வர்றவங்க, நிறைய ஒர்க் பண்ணிவிட்டு பகலெல்லாம் ஒர்க் பண்ணி நைட்டில் தூங்கும்போது அவங்களுக்கு குரட்டை வரும் இல்லைங்களா? அந்த குரட்டையை எளிதில் சீக்கிரமாக எப்படி சரி செய்கிறதுன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குதுங்க. இதனால் நிறைய பேர் குடும்பத்தில் பிரச்சனை வருது, டைவர்ஸ் வரலையும் கூட போயிடுதுங்க. கணவன் மனைவி பிரிவு கூட இது காரணமாயிடுது. நைட் டியூட்டி முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு அசதியாக தூங்கும்போது அவங்களையும் அறியாமல் அந்த குரட்டை சத்தம் வெளியே வருங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு தொப்பை ரொம்ப பெருசாக இருந்தாலும் குரட்டை சத்தம் வரும். ஒரு சிலர் அதிகமாக சாப்பிட்டுட்டாலும் அவங்களுக்கே தெரியாமல் குரட்டை சத்தம் வரும். இந்த மாதிரி நிறைய பல பிரச்சனையில் இந்த குரட்டை வருதுங்க. அதே மாதிரி இந்த உணவு குழாய், மூச்சு குழாயிலலாம் அடைப்பு இருந்தாலும் இந்த குரட்டை சத்தம் வருங்க. இந்த குரட்டை சத்தத்தை போக்குறதுக்கு நம்ம எளிமையாக நம்ம எவ்வளோ தான் வைத்தியம் பண்ணாலும் அது சரியே ஆகாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அதை பற்றி கேட்பாங்க, நான் நிறைய வைத்தியம் பண்ணுறேன், நிறைய மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிறேன், அந்த குரட்டை சத்தத்தை என்னால் போக்கவே முடியல, அதனால் எனக்கும் என் ஒய்ஃபுக்கு நிறைய பிரச்சனை வருது, வீட்டில் பேரண்ட்ஸுங்க டிஸ்டர்ப் பண்ணுறேன், அவங்க தூக்கம் கெடுது, இப்படிலாம் சொல்லுவாங்க மனசு கஷ்டப்பட்டு. அவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வுங்க நான் சொல்ல போகிறேன். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம அந்த குரட்டை சத்தத்தில் எளிமையாக வெகு விரைவில் சரி செஞ்சிடலாங்க. அது என்னென்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க, எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு சீக்கிரமாக குரட்டை சத்தம் சரியாயிடுங்க. இது நம்ம வீட்டில் அதிக விலை கொடுத்து வாங்குகிற பொருளே இல்லைங்க. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு சொல்கிறேன், இது கருஞ்சீரகங்க. எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். இப்போ எல்லா விதமான டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கிறது இது கருஞ்சீரகம். இது அடுத்ததாக பார்த்திங்கன்னா தனியாங்க. இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான் இதுவும் தனியா. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிளகு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சீரகம். அடுத்து இதோட கூட இஞ்சி. நம்ம குரட்டை சத்தத்தை எளிமையாக சீக்கிரமாக, அதை எவ்வளோ குயிக்காக நம்ம சரி செய்ய முடியுமோ அவ்வளோ குயிக்காக சரி பண்ணிடலாங்க இந்த குரட்டை சத்தத்தை. அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துட்டிங்க. இஞ்சி, கருஞ்சீரகம், அடுத்து தனியா, மிளகு, சீரகம், இவ்வளோ தாங்க இது சரி செய்யக்கூடிய பொருள். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறது தாங்க. நீங்கள் எதுவும் அதிகமாக காசு கொடுத்து வெளியில் போய் வாங்குகிற வேலையே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த குரட்டை சத்தத்தை நம்ம சீக்கிரமாக சரி செஞ்சிடலாங்க. வாங்க அது எப்படி சரி செய்யுதுன்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன செய்யணுன்னா, இந்த கருஞ்சீரகம் சும்மா ஒரு சிட்டிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சும்மா இந்த 3 விரலில் சேர்ந்தது தாங்க ஒரு சிட்டிகை. இவ்வளோ தாங்க நீங்கள் போட்டுக்கணும் கருஞ்சீரகம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த குட்டி ஸ்பூன் வச்சுங்க, அப்போ தான் உங்களுக்கு அளவு தெரியும். இந்த மாதிரி இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டுக்கணுங்க. இதே தான் இந்த குட்டி ஸ்பூன் பாருங்கள், இது உங்களுக்கு அளவுக்காக நான் சொல்கிறேன். டீஸ்பூன், டேபிள் ஸ்பூன்லாம் சொன்னால் ஒரு சிலருக்கு சரி தெரிய மாட்டேங்குது அளவு, அதுக்காக இந்த சின்ன சைஸ் ஸ்பூன். அடுத்ததாக நான் இந்த மிளகுங்க, சும்மா ஒரு துண்டு போட்டால் போதும், ஒரு 10 மிளகு அளவு போட்டால் போதுங்க. இவ்வளோதாங்க இது. அடுத்ததாக சீரகம் நம்ம தாராளமாக போட்டுக்கலாம். சீரகம் வயிற்று சரி செய்யக்கூடியதாங்க இது. இதனால் குட்டி சூப்பில் 1 போட்டுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இஞ்சி நம்ம இந்த மாதிரி ஒரு துண்டு எடுத்துகிட்டு நல்லா நசுக்கணும். இதை நல்லா ஒரு கல்லில் போட்டு நசுக்கி இதோடு சேர்த்துக்கணுங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டம்ளர்னா 200 மில்லி தண்ணிங்க அளவு. நல்லா பெரிய டம்ளர் 200 மில்லி தண்ணியில் நல்லா இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சுதுன்னா நம்மளுக்கே தெரியும், நல்ல வித்தியாசம், கலர் மாறும் அந்த தண்ணி. நல்லா ஒரு 10 நிமிஷம், நீங்கள் உங்கள் விருப்பம், 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சா இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே இறங்கிடுங்க. அதில் கொதிக்க வச்சு நீங்கள் வடிகட்டிட்டு லேசாக சால்ட்டு போட்டுங்க. அப்படி இல்லைன்னா இந்துப்பு இருந்தால் பெஸ்ட்டு. இந்துப்பு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. இந்துப்பு போட்டுட்டு நீங்கள் நைட்டில் தூங்கும்போது 1 டம்ளர் அளவு நீங்கள் இந்த மாதிரி கொதிக்க வச்சு வடிகட்டின தண்ணியை நீங்கள் ரெகுலராக நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உணவு குழாய், மூச்சு குழாயில் இருக்கிற அடைப்பு எல்லாம் சரி ஆகிடுங்க. அந்த அடைப்புனால தாங்க ஒரு சிலருக்கு குரட்டையே வருது. நிறைய பேருக்கு அந்த கொழுப்பு இல்லைன்னா வேறு ஏதாவது அடைப்பு இருந்தாலோ, ரத்த அடைப்பு இருந்தாலோ அதெல்லாமே சரி செஞ்சுடுங்க. இந்த கருஞ்சீரகத்துக்கு அவ்வளோ பவருங்க. இந்த கருஞ்சீரகம் குடலில் இருக்கிற கொழுப்பு சத்து, உடம்புல இருக்கிற கொழுப்பு சத்தில் கரைக்கக்கூடிய சத்து இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்குதுங்க. தனியாவும் அதே மாதிரி தான். சீரகம்னா நம்மளுக்கு எல்லாம் தெரியும், அகத்தை சரி செய்யக்கூடியது தாங்க சீரகம்.
இந்த மாதிரி எல்லாமே நம்ம உடம்புக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாத ஒரு பொருள் தாங்க இது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம குரட்டை சத்தத்தை சீக்கிரமாக சரி செஞ்சிடலாங்க. இந்த குரட்டை சத்தம் வந்து எல்லாருக்குமே இருக்குதுங்க, காமனாக எல்லாருக்குமே. எப்படி வருதுன்னு சொல்ல முடியல. பெண்களுக்கு இருக்குது, ஆண்களுக்கும் இருக்குது. உடல் பருமனால் வருது, வேலை பளுவால் வருது, இல்லை குடலில் உணவு குழாயில் ஏற்பட்டிருக்கிற அடைப்புனாலையும் வருது. இந்த மாதிரி பல விதத்தில் வருதுங்க குரட்டை சத்தம். இதை வந்து நீங்கள் எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாத ஒரு மருத்துவங்க, இது ஹோம்மேட் தான் இது. நீங்கள் இதை வச்சே நீங்கள் சீக்கிரமாக சரி செஞ்சிடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே குரட்டை சத்தத்தை எவ்வளோ சீக்கிரம் சரி செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சரி பண்ணிடலாங்க. நீங்கள் இதை அவசியம் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இதை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.